இன்றைக்கி அகைன் ஒரு நியூ எக்ஸ்பீரியன்ஸ். ப்ளூபெரி ஃபார்ம் போயிட்டு ப்ளூபெரி பிக் பண்ண போகிறோம். நம்ம யூஸ்வலாக ஃப்ரூட்ஸ் எல்லாம் ஸ்டோரில் வாங்கி தான் பழக்கம் இருக்கும். ஆனால் இங்கே யூஎஸில் டைரெக்டாக ஃபார்முக்கே போய் ஹேண்டில் பிக் பண்ணுறதுக்கு ஒரு சான்ஸ் சூப்பர் எக்ஸைட்டடாக இருந்தது. இந்த பிளான்ட்ஸில் பாருங்கள், டைனி க்ரீன் டு பர்பிள் டேனிங் ப்ளூபெரிஸ் நேச்சுரலாக எவ்வளோ அழகாக இருக்குது. அந்த இலை கீழே கொத்து கொத்தாக காய்ச்சி அதை நம்ம கையில் பறித்து நம்ம ஃப்ரெஷ்ஷாக கன்சியூம் பண்ண போகிறோம்னு நினைக்கும் போது சூப்பர் எக்ஸைட்டிங்காக இருக்குது. இது ஒரு பீஸ்ஃபுல் அண்ட் ஃபன் ஆக்டிவிட்டி ஃபார் த ஹோல் ஃபேமிலி. பிள்ளைங்க பறிக்கிறாங்க பாருங்கள். இந்த பேஸ்கெட் ஃபுல்லாக பறித்தோம்னா $10. நம்ம பறித்த பெரிஸை நம்ம வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துக்கலாம். பாருங்கள், ஸ்லோவாக நம்ம பேஸ்கெட் ஃபில் ஆகிறத பார்க்குறதே ஒரு சாட்டிஸ்ஃபையிங்காக இருக்குது. நோ கெமிக்கல்ஸ், நோ வேக்ஸ், ஜஸ்ட் ஃபார்ம் ஃப்ரெஷ் ஸ்வீட் ஜூஸி ப்ளூபெரி ஸ்ட்ரெயிட் ஃப்ரம் த பிளான்ட். இஃப் யூ கோ வித் ஃபேமிலி அண்ட் கிட்ஸ், இது ஒரு ஃபுல் ஃபன் டேவாக மாறிடும். Not just fruit picking, it's memory picking too. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், subscribe for such interesting videos.